ஹாய் ஃப்ரெண்ட், வெல்கம் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிற டாபிக், நம்ம மொபைலில் சில டைமில் சவுண்டு ரொம்ப கம்மியாக இருக்கும். அதாவது கால் பண்ணும்போதோ அல்லாட்டா வாட்ஸ்அப் வாய்ஸ் மெசேஜ் கேட்கும்போதோ வால்யூம் கம்மியாக இருக்கும். அந்த டைமில் சவுண்டு கூட்டுற பட்டன் கிளிக் பண்ணி ஃபுல் வால்யூம் ஆக்கினாலும் சவுண்டு லோவாக இருக்கும். இந்த ப்ராப்ளம் எப்படி சால்வ் பண்ணலாம், அதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஓகே, வீடியோக்கு ஒரு லைக் போட்டு ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லை, நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் விசிட் பண்ணுறவங்களா இருந்தால் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் காண்ற பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஆள் கொடுங்க. ஓகே, வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்காக ஃபஸ்ட்டு நம்ம மொபைல் செட்டிங்ஸ் ஓப்பன் பண்ணலாம். ஓகே, இப்போ செட்டிங்ஸ் பேஜ் ஓப்பன் ஆகிடுச்சு. செட்டிங்ஸ் பேஜில் சவுண்ட் அண்ட் வைப்ரேஷன் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் காணலாம். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட் பேஜ் ஓப்பன் ஆகிடுச்சு. இந்த பேஜ் கொஞ்சம் ஸ்க்ரோல் டவுன் பண்ணிக்கோங்க. இந்த பேஜில் லாஸ்ட் ஆப்ஷன் மல்டி வால்யூம், அந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே, இந்த பேஜில் ஆஃப் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை எனேபிள் பண்ணிக்கோங்க. இந்த ஆப்ஷன் எனேபிள் பண்ணும்போது கீழே ஆட்டோ மியூட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் ஆட்டோமேட்டிக்கலி எனேபிள் ஆகும், அதை டிசனேபிள் பண்ணிக்கோங்க. ஓகே, இதுதான் மெத்தட். செட்டிங்ஸில் இந்த சேஞ்சஸ் பண்ணும்போது மொபைல் வால்யூம் கரெக்டாக கேட்கும். உங்கள் மொபைலில் இனி வால்யூம் கம்மி ஆகும்போது இந்த மெத்தட் யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட், இன்றைக்கி நம்ம டிஸ்கஸ் பண்ணது நம்ம மொபைலில் வால்யூம் கம்மியாக இருக்கும்போது அதை எப்படி அந்த ப்ராப்ளம் சால்வ் பண்ணலாம், அதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்த்தது. வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க. ஓகே, தேங்க்யூ.